வெல்கம் டு ரோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த வீடியோவில் நம்ம ப்ளம்பிங் ஒர்க் பற்றி பார்க்கலாம். ப்ளம்பிங்கில் இது வந்து பார்த்திங்கன்னா கன்சில்ட் ஃப்ளஷ் டேங்க்கு, டைவர்ட்ரு, வால் மவுண்ட் கம்மோடு ப்ளஸ் எல்லாமே ரோக்கா ஃபிட்டிங்ஸ் தான் வருது. அதுக்கான வால் சேசிங் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டோட்டலாக உள்ளே போடுற கன்சில்ட் பைப் எல்லாமே ஃபினோலெக்ஸ் பைப்பு, சிபிவிசி பைப்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். மேலும் இந்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்து பைப் போடுறது, டேங்க் வைக்கிறது எல்லா இதுவுமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது நம்ம தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.